ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேச்சுலர் ஸ்பெஷல் ரசம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவை புளியை ஊற வச்சுக்கணும். புளியை ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளியெல்லாம் கட் பண்ண போகிறோம். நம்ம ஆனியன்லாம் கட் பண்ணிக்கலாம். தேவையான பூண்டெல்லாம் நம்ம இடிச்சுக்கலாம். தேவையான மிளகு இடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரகமும் அதிலே தேவையான ரசத்துக்கு தேவையான ஜீரகத்தையும் போட்டு ஒன்றா இடிச்சுக்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ரசத்துக்கு தேவையானது நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ புளி நல்லா ஊறிடுச்சு. இந்த புளியை நல்லா மிக்ஸ் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ புளியை கரைச்சி வச்ச புளியை நம்ம இந்த பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் நம்ம ரசத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இதில் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டு, நெக்ஸ்ட்டு அந்த பச்சை மிளகாய், நெக்ஸ்ட் நம்ம நுணுக்கி வச்ச பவுடர், கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேவையான உப்பு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனிமிளகாய் தூள். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், காரம் வேணும்னு நினச்சிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம சமைக்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம பிரீத்திக்கு நாங்கள் கேரண்டி. இண்டக்ஷன் ஆன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணோம். கடாய் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இந்த கடுகு, உளுந்து, கடுகு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். கடுகு உளுந்துலாம் நல்லா பொரியணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், அது நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரசக்கலவையை ஊற்றிட வேண்டியதுதான். நம்ம தேவையான மல்லித்தூள் போட்டுக்கணும். ரசத்துக்கு தேவையான மல்லித்தூள். ரசத்தை நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக பெருங்காயம் போட்டு இறக்கிட்டோம்னா ரசம் ரெடி. ரசம் நல்லா கொதிக்குது. ரசத்தில் நம்ம ஃபைனல் டச்சாக பெருங்காயத்தூள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரசம் ரெடி ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன். ஆகா, அருமை.